ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது மசாலா எக் புலாவ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் வித்தவுட் போரிங் சமையல். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடான பின்னால் அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லெஃப்ட் ஓவர் ரைஸில் இந்த சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாயிடக்கூடாது, அதனால அரை பழம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மசாலா பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா வேணாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன பசங்க சாப்பிடையில் அது வாயில் வருன்றனால நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போன பின்னால் இதில் 2 முட்டையை உடைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதத்துக்கு நான் 2 முட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலாவும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. முட்டை நல்லா வெந்துடணும். வெந்து உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, முட்டையெல்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் 1 கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாதத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முட்டை மசாலாலாம் இந்த சாதத்தில் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மசாலாவும் சாதமும் நல்லா மிக்ஸ் ஆயிடணும். இப்போ இது மேலே கொஞ்சமாக மல்லித்தலை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூடாக சாப்பிட்றதுக்கு சுவையான எக் மசாலா புலாவ் ரெடி. இந்த டிஷ்ஷை நீங்களும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க.